ஹே காய்ஸ், இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பெட்ஸ் இதுங்களை பற்றியான வீடியோஸ் தான். இப்போ நான் போட்டிருக்க எல்லா பெட்ஸுமே பார்த்தீங்கன்னா சேல்ஸ் தான். உங்களுக்கு எந்த பெட்ஸ் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் அந்த டைமிங்கில் இருக்கிற நம்பரை மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் டைரெக்டாக கூட காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். நான் அதிகமாக வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். உங்களுக்கு எந்த இது வேணுமோ அந்த டைமிங்கில் கமெண்ட் பண்ணுங்கள். பெட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. எல்லாமே வீட்டில் பக்காவாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் ரீசனபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ பிரதர் கம்மி பண்ணி தருவார். ஸோ நான் அவரோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டாக் வேணுமோ இல்லை நேம் தெரிஞ்சதுன்னா கூட போடுங்க. ஏன்னா இதில் நிறையா டாக்ஸு, எலி, புறா அதெல்லாம் வேறு இருக்குது. ஸோ அதனால் நேம் அவ்வளோவா தெரியல. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை டாகோட நேம் ஆகட்டும், கிளியாகட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அவரோட நம்பர் கூட தரேன். நீங்கள் டைரெக்டாக கூட கேட்டுக்கங்க. சென்னைக்குள்ளே இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிட்டாக தான் என் ஃப்ரெண்டு அனுப்பிச்சிருக்காரு. ஸோ அதெல்லாம் நான் உங்களை எடிட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அதனால் வீடியோஸில் அங்கங்கே சவுண்ட் இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா பெட் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ ரேட்டு கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி தருவார். ஸோ நீங்கள் நம்பி வாங்கலாம். பெட் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். ஸோ வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள் கைஸ். எதனா டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்லேயே கேளுங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை கைஸ். ஸோ பக்காவாக இருக்கும். என்ன சந்தேகப்படுறியா? என்ன பாரு, எங்க கிடைச்சிச்சு பாரு. நான் காஃபி போடுறேன், நீ போய் குளிச்சுட்டு வா. நம்ம ஹாஸ்பிட்டல் போனால உன் கட்டு போய்க்கலாம் டாக்டர் சொல்லியிருக்காரு. போய் குளிச்சுட்டு வா.
அவனா